காற்று சுழற்சி காரணமாக வரும் மணி நேரங்களில் தமிழகத்தில் குறிப்பாக திருநெல்வேலி, தேனி, கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய கனமழையும், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை மற்றும் மதுரை, காரைக்குடி உள்ளிட்ட பகுதிகள் நல்ல கனமழையும் வரும் மணி நேரங்களில் எதிர்பார்க்கலாம். தேனி, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் காற்றுடன் கூடிய மழை இருக்கும். இன்றைக்கு அடுத்து வரக்கூடிய 3 மணி நேரத்திற்குள், அதாவது மதியம் 1 மணியிலிருந்து 3 மணி, பிற்பகல் 3:30 மணிக்குள் மழை தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, சேலம் மற்றும் தருமபுரி, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், அரியலூர், பெரம்பலூர் சொல்லலை, ஆனால் இருந்தாலும் இப்போ எடுத்துக்கொள்ளலாம். அரியலூர், பெரம்பலூரிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய காற்றுடன் கூடிய மழையும், திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட பகுதிகளிலும், செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளிலும் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழையும் ஒரு இடங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மதுரை மற்றும் மதுரையிலிருந்து தென் மாவட்டங்கள் எல்லா பகுதிகளிலுமே இன்றைக்கு காற்றுடன் கூடிய கனமுதல் மிக கனமழைக்கே வாய்ப்பு இருக்கிறது. பெய்யும் போது ஆனால் பலத்த சூறைக்காற்று இருக்கும். குறிப்பாக கிராமப்புற பகுதிகளிலும் நகரப்புற பகுதிகளிலும் பெய்யும் போது பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை, இடியுடன் கூடிய கனமுதல் மிக கனமழையாக கூட பதிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.